Welcome back to my YouTube channel. So இன்னைக்கு வீடியோ வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான டே பிகாஸ் என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே. இட்ஸ் April 23rd. இப்போ என்ன பிளான்னா டைம் வந்து 9 o'clock ஆகுது. ஆல்மோஸ்ட் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம் பிகாஸ் இன்றைக்கி ஆஃபீஸ் அவங்களுக்கு லீவ் சாட்டர்டேனால. அண்ட் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் பிகாஸ் பர்த்டேனா ரிச்சுவல்ஸ் அதான் கோயிலுக்கு போகிறது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பிளான்னு பார்ப்போம். ஆக்சுவலி நான் கேக்கு வாங்கவே மறந்துட்டேன். ஸோ கேக் வாங்கவே இல்லை. வரும்போது கேக்கு வாங்கிட்டு வந்தால் அது ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்காது பிகாஸ் நான் போகும்போது அவங்க கூட தான் போகிறேன் கோயிலுக்கு. ஸோ ஆர்டர் பண்ண முடியுதான்னு பார்ப்போம், கேக் கட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். அண்ட் ஈவினிங் ஒரு ஸ்பெஷலான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அண்ட் எஸ் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் எனக்கு எப்போ ஈவினிங் ஆகுன்னு. ஸோ ஃபஸ்ட் நம்ம ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போகலாமா என்னென்னு தெரில. ஸோ ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அடுத்து வந்து வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். நைஸ் சுக்கா. ஸோ இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து தன்வந்திரி டெம்பிள்னு ஒரு கோயில் இருக்குது. ஒரு கேரளா ஸ்டைல் அந்த மாதிரி ஒரு கோயில். அங்கே வந்து சிவன் பெருமாள் எல்லாருமே ஒரே டெம்பிளில் இருப்பாங்க. ஸோ நாங்கள் இப்போ அங்கே தான் போயிருக்கோம். இது வந்து ஒரு பேசிக்லி ஒரு கம்யூனிட்டி டெம்பிள். ஸோ ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இங்கே வந்து ஆயுர்வேதிக் சென்டர், யோகா சென்டர் இந்த மாதிரி நிறையா இருக்கும். இது கம்யூனிட்டி டெம்பிள்னால கண்டிப்பாக இங்கே வந்து ஃபோட்டோகிராஃப்ஸ் வீடியோஸ் எதுவுமே அலௌடு இல்லை. ஸோ அதனால் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த கோவிலுக்கு பேக் சைடு வந்தால் இந்த மாதிரி ஃபிஷ்ஷு, டக்கு இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பாப்பா காமிச்சிட்டு இருந்தோம். மார்னிங் 9 o'clock வந்து கொஞ்சம் நல்லாவே வெயில் இருந்தது. பட் இந்த கோயிலுக்குள்ளே அவ்வளோ வெயில் தெரியாது பிகாஸ் நிறையா மரம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் அவ்வளோ வெயில் தெரில. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி தாகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ சுகர் கேன் ஜூஸ் வெளியே இருந்தது. அது வந்து பாப்பா ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணோம். ஸோ அதனால் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இன்னும் நான் வந்து கிஃப்ட் காலையிலேருந்து கொடுக்கல பிகாஸ் கேக் கட் பண்ணதுனால கிஃப்ட் கொடுக்கல. ஸோ இப்போ நாங்கள் கிஃப்ட் கொடுத்துருவோம். ஸோ நான் என் ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு வந்துட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் ஷூ தான் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். ஏன் ஷூ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன்னா முன்னாடியெல்லாம் வந்து அவங்க கிரிக்கெட் விளையாட போவாங்க, இப்போல்லாம் போகிறதில்ல. ஸோ வந்து திருப்பி கிரிக்கெட் விளையாட போகணும், ஏதாவது ஒர்க் அவுட் மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக வந்து நான் அந்த ஷூவை ப்ரெசென்ட் பண்ணேன். ஹோப் இனிமேல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 3 hours later. ஸோ இப்போ டைம் வந்து 2 o'clock ஆகுது. இப்போ தான் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணி முடித்தோம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருட் தால் ரைஸ் அண்டு நிறையா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு கறி கிரேவி மாதிரி. அண்டு சைட் டிஷ்க்கு வந்துட்டு என் ஹஸ்பண்டோட ஃபேவரட் உளுந்த வடை. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான லன்ச் மெனு. Much later. ஸோ கைஸ் நான் வந்து லன்ச் சாப்பிட்டுட்டு வீட்டில் கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் முடிச்சுட்டு பாப்பா பார்த்துட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து டைம் வந்து 5 o'clock ஆகுது. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஈவினிங் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தால நாங்கள் வந்து அங்கே வந்து ரூஃப்டாப் ரெஸ்டாரண்ட்டில் வந்து டின்னர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எஸ் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு ரூஃப்டாப் ரெஸ்டாரண்ட் போய். ஸோ அதனால் அங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து விஜயலான்ஸால் வந்து லா கேபன் அங்கே வந்து புக் பண்ணியிருந்தோம். வழக்கம் போல் மழை வந்து பிளானை வந்து ஸ்பாயில் பண்ணிருச்சு. ரொம்ப ஒரு சூப்பராக ஒரு ரொமான்டிக்கான பிளேஸ். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட் ஒரு தடவையாவது உங்கள் பாய் ஃப்ரெண்ட் அதாவது உங்கள் லவ்வர் இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் கூட வந்து அங்கே போனீங்கன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஸோ அங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி மழை வந்து சொதப்பினனால அங்கே அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிளானே ட்ராப் பண்ணிட்டோம். வெளியே போகிறது ஐடியாவே இல்லை. பட் நமக்குன்னு ஒரு செலிப்ரேஷன் பண்ண ஒரு டே கிடச்சா கண்டிப்பாக அங்கே செலிப்ரேட் பண்ணிடணும் அந்த டேயில். ஸோ வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குமா அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஆசிலேஷனில் இருந்தோம். போகலாமா வேணாமா, மழை வருது, போயிட்டு வீட்டுக்கு வந்துட முடியுமா ரிட்டன் டைமுக்கு அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தோம். சரி ஓகே கண்டிப்பாக போகணும் இன்றைக்கி எங்கேயாவது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்க்கிங்கில் வந்துட்டு ஹை ஃபேமிலி டைன் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூஃப்டாப் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ நான் கூகுள் பண்ணி பார்த்தேன். பிளேஸ் நல்லா கொஞ்சம் லைவ்லியாக நல்லா இருந்தது, வைபாக ஆம்பியன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ சரி அங்கே கால் பண்ணி கேட்டேன் அவைலபிளாக இருக்கா, மழை வருது அதனால் அப்படின்னு கேட்டேன். அங்கே வந்து கிளாஸ் ரூஃப் போட்டிருப்பாங்களாம், அதனால் வந்து உங்களுக்கு ரைன் டைம்லேயும் வந்துட்டு
மழை நேரத்துலேயும் வந்துட்டு அங்கே டைனிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். ஆக்சுவலி தக்ஷு வந்து வீட்டில் விட்டுட்டு தான் போகிறோம். எஸ், ஒரு சைடு ஹாப்பியாகவும் இருக்குது, ஒரு சைடு ரொம்ப சோகமாகவும் இருக்குது. பிகாஸ் தக்ஷு வந்து வெளியே போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவான். பட் எங்களால் என்ஜாய் பண்ண முடியாது, சாப்பிடக்கூட முடியாது, ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ அதனால் நாங்கள் தக்ஷுவை வீட்டில் விட்டுட்டு போகிறோம். அது மட்டும் ரீசன் இல்லை, மழை வருது. ஸோ அதனால் தக்ஷுவை வீட்டில் விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டு வரணும். எஸ், நான் போய் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கைஸ் ஃபைனலி வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போவே டைம் வந்து 6 o'clock ஆகுது. நாங்கள் எப்படியும் அங்கே ரீச் ஆகிறதுக்கு 7:40 சம்திங் ஆகிடும். பிகாஸ் எங்கள் வீட்டிலேருந்து விஜய் பார்க்கின் வந்து 40 to 45 minutes. அண்டு இன்றைக்கி வீக்கெண்ட்னால் வந்துட்டு கண்டிப்பாக டிராஃபிக் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக 1 hour to 1 hour 25 minutes ஆகிடும் அங்கே ரீச் ஆகிறதுக்கு. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, பாப்பா வேறு வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் ஆகணும். ஸோ இப்படி தான் எங்கே போனாலும் ஹரிபரியாக போயிட்டு வர்றது, இது கொஞ்சம் கடுப்பு தான். நல்லா வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பட் இட்ஸ் ஓகே. இந்தளவுக்கு நாங்கள் கிளம்புனதே பெரிய விஷயம். பிகாஸ் அவ்வளோ ஆசிலேஷனில் இருந்தோம். அண்ட் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கே வெளியே கிளம்புனாலும் இந்த டிராஃபிக்லாம் சமாளித்து போயிட்டு வரணும், அதுதான் ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ அதனாலே கொஞ்சம் கடுப்பாக இருக்கும் எங்கே போனாலும் சீக்கிரம் கிளம்பணுன்னு. ஸோ ஒரு வேளையாக விஜய் பார்க்கின் வந்தாச்சு. ஷார்ப் 8 o'clock வந்தாச்சு, நாட் டூ பிஃபோர் ஆர் லேட். ஸோ இங்கே வந்தால் இங்கே என்ன இஷ்யூனா, இங்கே வந்து பார்க்கிங் ஃபுல் ஆகிடுச்சா, இங்கே ஏதோ ஈவெண்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வேறு எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் பார்க்கிங் தேடி எங்கேயோ சந்துக்குள்ளே பார்க் பண்ணிட்டு இப்போ தான் நாங்கள் லிஃப்ட்டில் ஏறி போயிட்டுருக்கோம். ஸோ ஆம்பியன்ஸ் இதுதான், ரொம்ப ஒரு மாதிரி லைவ்லியாக சூப்பராக இருந்தது. அதனால எனக்கு இங்கே வரணும் அப்படின்னு தோணுச்சு. அண்ட் இது ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட்னால நாங்கள் இங்கே ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தோம் ரூஃப் டாப் போகணுன்னு. ஸோ அதனால் நாங்கள் இங்கே வந்துவிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டர்ஸ்லாம் எடுத்துட்டோம். சூப் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு எக் அண்டு நிறையா சிக்கன் அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டார்டர்ஸில் வச்சுருந்தாங்க. ஸோ சிக்கன் சூப் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்காது, அதனால் நான் ஸ்வீட் கார்ன் சூப் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிக்கன் சாலட் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஒரு சின்ன பவுலில், அது சூப்பராக இருந்தது. இது வந்து செகண்டாக போய் எடுத்தது. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் சிக்கன் சாலட். அடுத்து ஏதோ ஒரு ரோல் வச்சுருந்தாங்க. ஸ்ட்ரைட்டாக என் ஹஸ்பண்ட் வந்து மெயின் கோர்ஸ் இறங்கிட்டாங்க. பிகாஸ் அவங்களுக்கு ஸ்டார்டர்ஸ்லாம் அவ்வளோ பிடிக்காது. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் முடிச்சுட்டு இப்போ செகண்ட் ரவுண்ட் பிரியாணி எடுத்தாச்சு. ஸோ நான் இன்னும் ஸ்டார்டர்ஸ்லேயே தான் நிற்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்பைசி சிக்கன் சாண்ட்விச் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ இதை நான் 2-3 தடவை போய் எடுத்து சாப்பிட்டனால எனக்கு இதுவே ரொம்ப ஃபில்லிங்கான மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கு மேலே எந்த ஸ்டார்டர்ஸும் எடுக்க வேணாம், ஸ்ட்ரைட்டாக மெயின் கோர்ஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெயின் கோர்ஸ் போயிட்டேன். ஸோ மெயின் கோர்ஸ்க்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சிக்கன் பிரியாணி அண்டு தந்தூரி வேறு எனக்கு செப்பரேட்டாக கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு ஃபிஷ் கிரேவி இதெல்லாம் எடுத்திருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஆல்மோஸ்ட் சாப்பிட்டே முடிச்சுட்டாங்க. ஸோ எனக்காக சும்மா சாலட் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபுட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. பட் நல்லா டேஸ்டியாக தான் இருந்தது. பட் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ ஆம்பியன்ஸ்க்காக வேணால் ஒன்ஸ் ட்ரை பண்ணலாம் இந்த ரெஸ்டாரண்ட்டில். பட் ஓகே, எனக்கு சாப்பிட்ட வரைக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது அண்டு ஃபில்லிங்காக இருந்தது. ஸோ இதுக்கு மேலே என்னால் மெயின் கோர்ஸ் நிறையா இருந்தது சாப்பிட முடியும். ஸோ அதனால் கட் ஃப்ரூட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது சாப்பிட்டேன். இந்த டெசர்ட்டில் வந்து இந்த ஒரு ஸ்வீட் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்வீட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. தென் ஐஸ்கிரீம் வந்து ஆன் டேபிள் கொடுத்துட்டாங்க. ஸோ நான் அதில் ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்னால் சாப்பிட முடியல. ஸோ சும்மா சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா ஃபோட்டோஸ்லாம் கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம். கொஞ்சம் தள்ளி கார் பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம் கார் எடுக்கிறதுக்காக. ஸோ இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியிலலாம் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது லைட்டாக. ஸோ கைஸ், எனக்கு வீடியோக்கு அவ்வளோதான். ஹோப் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு நம்புறேன். நீங்கள் என்னோட சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸ்டே டியூன் ஃபார் நெக்ஸ்ட் வீடியோ.